Krishna Prabhuji. Pranams. Hare Krishna Prabhuji, thank you so much Prabhuji. Pranam. Thank you. நம்ம இன்னைக்கு என்ன மந்திரம் பார்க்கணும்? ஆக்சுவலா 12 பார்க்கணும்னு நினைக்கிறேன். ரைட்? 12 10வது மந்திரம் பார்த்துட்டோமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க ஆன்லைன் ஹரே கிருஷ்ண லைவ் பிரபு. பண்ணிருக்கீங்களா மாதாஜி, இல்லாட்டி அந்த இது கண்டினியூ ஆகுது? இல்லைங்க பிரபு, நான் தான் பண்ணிருக்கேன். அவங்க எண்ட் பண்ணிட்டாங்க பிரபு, Okay, எண்ட் okay, பண்ணிட்டாங்க okay. தெரியாம. சாரி, நான் ஏதோ வேற வேலையில இது No பண்ண problem. டைம் பார்க்கல. நோ ப்ராப்ளம் பிரபு, நோ ப்ராப்ளம். நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணோம், நீங்க வந்துட்டீங்க. அவங்க தெரியாம எண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் திருப்பி நம்ம எல்லாம் திருப்பி ஜாயின் பண்ணோம். நான் Okay. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்களா? அது இவங்க இன்னைக்கு தான் ஜாயின் பண்ண சொன்னாங்க, எனக்கு கம்யூனிகேட் பண்ணாங்க புக்கு வழியில. அவங்க தானே இது வேணின்னு இருந்தது, வேற சங்கரவேணின்னு வருது. நீங்க தானே இன்னைக்கு ஆட் ஆனாங்களே ஹரே கிருஷ்ணா மாதாஜி? ஹரே கிருஷ்ண. சங்கரவேணி மாதாஜி ஜெய ராதா மாதவ வாடிட்டுமா? இருங்க மாதாஜி. ஆமா பிரபுஜி, அவங்கதான் வேணி சுபஸ்ரீ 2 பேர் ஆட் பண்ணீங்கல்ல, 2 பேர் வந்திருக்காங்க பிரபுஜி. ஓகே. ஓ பபிதா மாதாஜி, ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பபிதா மாதாஜி வாய்ஸ் மாதிரி இருந்ததே. இல்ல இல்ல, சிவகாமி. சிவகாமி மாதாஜி. ஓகே, ஹரி போல் கிட்டத்தட்ட மாதாஜி. same. 2 பேர் வாய்ஸும் ஒரே மாதிரியே இருக்கு. ஹரே கிருஷ்ண. ஆமா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நம்ம போன தடவை எந்த மந்திரத்தோட விட்டோம்? 11. 11 முடிச்சிட்டோமா இல்ல 10 வரைக்குமா பிரபு? 10ல வந்து இது பண்ணிருக்கோம், 11 ஆரம்பிக்கணும். 10ல பாதியோட முடிச்ச மாதிரி இருக்கே. ஆமா, 10ல பாதி வந்தது, அவ்வளவுதான். 70வது பேஜ் வரைக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க. என்னுடைய புக்கு பேஜும் உங்க புக்கு பேஜும் வேறே இருக்கும். எந்த ஆமா புது மாதாஜி, edition? அந்த 65 மாதாஜி. நீங்க மாதாஜி 65. ஓகே, அதுல எதுல பாத்திருக்கீங்க? 10வது மந்திரத்துல பாதியில நம்ம பார்த்தோமா? நம்ம தான் பாதியில பார்த்து மாதாஜி. நவீன சமுதாயத்தில் ஒரு சிறுவன் கூட தனது தேவைகளை தானே பார்த்து கொள்வதாக எண்ணி அதெல்லாம் படிக்கணும் மாதாஜி. பொதுமக்கள் அறியாமையை வளர்த்து கொண்டு அதுல இருந்து படிக்கணும் இல்லைங்களா? ஆமாங்க மாதாஜி. பொதுமக்கள் அறியாமை. ஒரே ஒரு நிமிஷம், நான் அதோட இது குறிப்பு எடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம லெவல் 3 கிளாஸ்ல ஸ்ரீ ஈஷோபனிஷத் படிச்சுட்டு இருக்கோம். சோ 10வது மந்திரம் நம்ம பார்க்கணும். முதல் மந்திரத்துல நம்ம என்ன பார்த்தோம்னா, பகவானே அனைத்தையும் கட்டுப்படுத்துவர், ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் அப்படின்றத பார்த்தோம். எல்லா உயிர்களுக்கும் என்ன தேவையானதோ அதை வந்து பகவான் கொடுத்திருக்கார். அந்த தேவைக்கு உகந்ததை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும், அதை விட அதிகமா எடுத்துக்கொள்ள கூடாது அப்படின்றது நம்ம பார்த்தோம் முதல் மந்திரத்துல. அப்படி தேவைக்கு தகுந்ததை மட்டும் எடுத்துக்கொள்றவங்க வந்து நிறைய நாட்கள் வந்து வாழக்கூடியது தகுதி கொண்டவர்கள் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சப்போஸ் அப்படி கடைபிடிக்கல, அதை வந்து 2வது மந்திரத்துல பார்த்தோம். 3வது மந்திரத்துல என்ன பார்த்தோம்? தேவைக்கு அதிகமான விஷயங்களை உபயோகப்படுத்தக்கூடியவங்களை வந்து அறியாமை மற்றும் இருள் அப்படின்ற அந்த நரகத்துக்குள்ள அவங்க தள்ளப்படுவார்கள் அப்படின்றத 3வது மந்திரத்துல பார்த்தோம். 4வது 5வது மந்திரத்துல என்ன கோவர்ட் பண்ணுங்க so that I can share it. ஓ, உங்களை பண்ணலையா? சாரி பிரபு. Okay. பண்ணிட்டேன், இப்ப பாருங்க. 4வது 5வது மந்திரத்துல வந்து பகவானுடைய இந்த முரண்பாடான தன்மைகள், அவருடைய சக்தி எல்லாம் நம்ம பார்த்தோம். பகவானுடைய 3 விதமான சக்தி என்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாரும் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஓகே, புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? மாதாஜி பேர் என்ன? புதுசா வந்திருக்கா மாதாஜி பேரு? 2 பேர் வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. சிவகாமி மாதாஜி, சங்கரவேணி மாதாஜி, சுபஸ்ரீ மாதாஜி. ஓகே, நமக்கு வந்து வாரத்துல 2 நாள் இந்த கிளாஸ் நடக்கும் மாதாஜி. பக்தி விருக்ஷா நீங்க ஆல்ரெடி உங்க டீம்ல பண்றீங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்க பக்தி விருக்ஷால சேர்ந்துக்கலாம். வியாழக்கிழமை நமக்கு
வந்து ரிவிஷன் இருக்கும். பக்தி விருக்ஷா நம்ம இதுல வியாழக்கிழமை ரிவிஷன் இருக்கும். நீங்க ஏற்கனவே பக்தி விருக்ஷா பண்ணிட்டு இருக்கீங்க தானே உங்க குரூப்ல? ஆமாங்க மாதாஜி. பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கீங்க. சிவகாமி மாதாஜி ரெஃபூட் போடுறாங்க, நான் பாக்குறேன். சோ வியாழக்கிழமை வந்து நமக்கு அதோட வந்து ரிவிஷன் இருக்கும். இப்ப நம்ம 3வது சாப்டர் முடிச்சு 4வது சாப்டர், அடுத்த வாரம் 4வது சாப்டர் 5வது சாப்டர் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். வெள்ளி சனி வந்து நமக்கு வந்து இந்த கிளாஸ் இருக்கு. சோ நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நாம வந்து கிட்டத்தட்ட 10வது மந்திரம் பாதி வரைக்கும் நம்ம வந்துட்டோம். அந்த யூடியூப் லிங்க் வேணா நமக்கு கிடைக்கும். நீங்க வேணா அதை பார்த்து இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடுத்த பேட்ச் கூட நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், திருப்பி அடுத்த பேட்ச் எடுக்கும்போது. சோ நீங்க இந்த வாரத்துக்கு 2 நாள் தான். சோ கண்டிப்பா அவசியம் வாங்க மாதாஜி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது நம்ம இது வரைக்கும் பார்த்த லெவல் 1 லெவல் 2 கிடையாது. இதுல வந்து இது நல்லா புரிஞ்சாதான் நீங்க பக்தி சாஸ்திரி பண்றதுக்கு கொஞ்சம் ஏதுவா இருக்கும். அது போல மினிமம் 8 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். சோ அதையும் நம்ம இங்க வந்து பாத்துக்கோங்க. சரிங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ 4வது 5வது மந்திரங்கள்ல பகவானுடைய அந்த சக்திகள் பார்த்தோம். அதனுடைய முரண்பாடான அந்த தன்மைகள், அது அனைத்துமே வந்து பகவானுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதுன்னு பார்த்தோம். என்னென்ன பகவானுடைய சக்திகள் பார்த்தோம்? அந்தரங்க சக்தி, நடுநிலை சக்தி, பகிரங்க சக்தி. அந்தரங்க சக்தி, நடுத்தர சக்தி, ஒரு நடுநிலை சக்தி, பகிரங்க சக்தி. தடஸ்த சக்தி. தடஸ்த சக்தி. அடுத்தது வந்து பகிரங்க சக்தின்னு பார்த்தோம். சோ அந்தரங்க சக்தி என்பது என்னது? யோக மாயா. பகவானுடைய அந்த ஆன்மீக சக்தி உயர்ந்தது. அதை நம்மள வந்து கொண்டு செல்லும். தடஸ்த சக்தி அல்லது மத்தியில இருக்கக்கூடிய சக்தின்றது, நடுத்தர சக்தின்றது ஜீவாத்மாக்களை உண்டாக்கக்கூடியது. கடைசியாக இருக்கக்கூடிய அந்த பகிரங்க சக்தி வந்து அது மகாமாயா. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அதுல இருந்துதான் தோற்றுவிக்கப்படுகின்றது. அதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அது வந்து 3 விதமான சக்தி. அத வந்து 4, 5வது மந்திரத்துல பார்த்தோம். 6வது மந்திரத்துல நம்ம என்ன பார்த்தோம்? 3 விதமான பக்தர்கள், 3 நிலையில இருக்க பக்தர்கள். யாராரு? கனிஷ்ட அதிகாரி, ஆமா, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரின்றவங்க யாரு? ஆரம்ப நிலையில உள்ளவங்க, ஆரம்ப நிலை பக்தர்கள். ஓகே. மத்தியம அதிகாரின்றவங்க அதுக்கு அடுத்த பக்தி நடுநிலை பக்தர்கள், அடுத்த நிலை, ஆரம்ப நிலைக்கும் அடுத்து இருக்கவங்க. அவங்க கிட்ட அந்த 5 குணங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? என்னென்னது? முழுமுதற் கடவுளை பாக்குறாங்க, கருணையோட இருப்பாங்க மத்தவங்க கிட்ட. பகவான் இடத்துல வந்து ரொம்ப அன்போட இருப்பாங்க. பகவானுடைய பக்தர்கள் இடத்துலயும் அன்போட இருப்பாங்க. அதே சமயத்துல நாத்திகம் பேசுறவங்க கிட்ட இருந்து தூரமா இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அதே சமயத்துல எல்லார்கிட்டயும் வந்து அன்போட கருணையோட இருக்கணும்னு நினைப்பாங்க. அதற்கு மேல இருக்கவங்க வந்து மகாபாகவதர்கள், உத்தம அதிகாரி அப்படின்றத பார்த்தோம். 6வது ஸ்லோகத்துல அதுதான் பார்த்தோம் மந்திரத்துல. எல்லா உயிர்களுக்குள்ளாரையும் பகவானே வந்து நோக்குவார்கள். இந்த உயர்ந்த நிலையில இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பகவானையும் அவருடைய நிலையையும் மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு வந்து இருமைன்றதே கிடையாது. இவங்க எனக்கு தேவைப்பட்டவங்க, தேவைப்படாதவங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடையாது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அது வந்து 7வது மந்திரத்துல பார்த்தோம். பகவானுக்கும் இந்த ஒரு உயிருக்குள்ளேயும் வந்து அவங்க வந்து நிலை பெற்று இருக்காரு, பகவான் ரூபத்துல இருக்காரு அப்படின்ற நிலைய நம்ம பார்த்தோம். சோ இது வந்து 7வது மந்திரம். ஓகே. 8வது மந்திரத்துல அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த மகாத்மாக்கள் பகவானை எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் அப்படின்றதை நம்ம பார்த்தோம் 8வது மந்திரத்துல இல்லையா? அவருடைய உன்னத ரூபம், இந்த இயற்கை குணங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர். அதுலதான் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்குள்ள வேறுபாடெல்லாம் நம்ம வந்து 8வது மந்திரங்கள்ல பார்த்தோம். ஓகே. அடுத்து 9வது மந்திரத்துல என்ன பார்த்தோம்? வித்யா, அவித்யா பார்த்தோம் மாதாஜி. சோ 9வது மந்திரத்துல வித்யா அவித்யா அப்படின்ற விஷயத்த பார்த்தோம். சோ எதெல்லாம் என்ன பகவானோட கனெக்ட் பண்ணுதோ அதுதான் வந்து உண்மையான கல்வி. அது அல்லாதது எல்லாமே அவித்யா. அவித்யான்னு நமக்கு தெரியுது, அந்த அறியாமைன்னு தெரியறத காட்டிலும் ரொம்ப மோசமானது எது அப்படின்னா வித்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேற்பூச்சான ஒரு வேஷம் போடுறோம் இல்லையா? அது வந்து மிகவும் மிகவும் அபாயகரமானது. ஏன்னா இப்ப கடவுள் இல்லைன்னு சொல்ற அந்த நாத்திகவாதிகளை காட்டிலும் இதுதான் கடவுள் நம்ம தவறாக வழிகாட்டக்கூடியவங்க வந்து ரொம்ப அபாயகரமானவர்கள்னு பாக்குறோம் இல்லையா? அது போல மேம்போக்காக வித்யா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது வந்து மிகவும் தவறான ஒன்று. சோ அதை விட அவித்யா வந்து மேலானது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே. அடுத்து வேற என்ன நம்ம பார்த்தோம்? பரிபூ மகா உன்னதமானவர், மகா உன்னதமானவர்.
இந்த இரண்டு நிலைக்குமே வித்யா அவித்யா ரெண்டு நிலைக்குமே வந்து பலன்கள் இருக்கு. சோ 9வது மந்திரத்துல நம்ம பார்த்தது அறியாமையில செய்யக்கூடிய செயல்கள் வந்து இந்த என்ன சொல்றது, இருள் அப்படின்ற ஒரு மோசமான நிலையை அடைகின்றார்கள் அப்படின்றத பார்த்தோம். வித்யா அவித்யா அதனுடைய பலன் வந்து நம்ம 10வது மந்திரத்துல பார்த்தோம் இல்லையா? அறிவை பேணுவதால் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பலன். அறிவுன்றது என்ன அப்படின்றத ஸ்ரீமத் பகவத்கீதையில வந்து நமக்கு வந்து கிருஷ்ணர் ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காரு 13வது அத்தியாயத்துல. கஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் அதுல வந்து நம்ம பாக்குறோம் 18 விதமான விஷயங்களை சொல்லி இதுதான் வந்து ஞானம் அப்படின்றத அறிவுன்றத பகவான் நமக்கு சொல்லியிருக்காரு. அதை தவிர்த்து மற்றது எல்லாமே வந்து அறியாமை. சோ அந்த ஆன்மீக அறிவு அப்படின்றது வந்து நம்மள வந்து அடுத்த நிலைக்கு அடுத்த பிறவிக்கு வந்து நம்மளே எடுத்து செல்லும். ஆனா பௌதீகமான இந்த வித்யான்றது வந்து நம்மள என்ன பண்ணும், இந்த பௌதீக நிலையிலே கட்டுப்படுத்தும். இந்த பிறவில நான் பௌதீகமா நிறைய டபுள் டாக்டரேட் ட்ரிபிள் டாக்டரேட் வாங்கினாலும் இந்த மரணத்துக்கு அப்புறம் அது என் கூட வராது. ஆனா இந்த பிறவில நான் பண்ணக்கூடிய பக்தி என்பது என்னை அடுத்த பிறவில எந்த நிலையில நம்ம விட்டோமோ அதுல இருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். அதை நம்ம பகவத்கீதையிலையும் அந்த அஷ்டாங்க யோகத்துல வந்து நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. சோ பக்தி யோகம் என்பது மிகவும் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா? ஓகே. சோ இங்க இந்த இதுல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பௌதிகம் சார்ந்த விஷயம், பௌதிகம் சார்ந்த கல்வி நம்மளை வந்து என்னவா மாற்றுது அப்படின்னாக்கா ஒரு கழுதையை போல் மாற்றுகின்றது. ஆஸ் அப்படிங்கிறார் பிரபுபாதர். நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், எப்படி வந்து ஒரு புல்கட்டை வந்து கழுதைக்கு முன்னாடி நம்ம கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அதனுடைய எஜமானன் வந்து எவ்வளவு பலு கொடுத்தாலுமே வந்து அதுக்கு தெரியாது. அந்த புல் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அது பின்னாடி ஓடிட்டே இருக்கும். ஆனா வேற அதுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே அது கிடைக்கும், அந்த புல் கிடைக்கும். ஆனாலும் வந்து அது என்ன நினைச்சுக்குது, நமக்கு இந்த எஜமானன் இந்த புல்லு கொடுக்குறாரு, அதுக்கு வந்து நான் வந்து கடமையோட இருக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப கடமை உணர்வோட நன்றி உணர்வோட அவனுக்கு வந்து கட்டுப்பட்டு மீண்டும் மீண்டும் நிறைய போதிகளை சுமக்கின்றது. நம்மளும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிலைகள்ல தான் இருக்கும். இப்ப இல்லாத ஒண்ணு இருக்கதான் நினைச்சிட்டு இதுதான் வந்து இன்பமானது, இந்த பௌதிகமான விஷயங்கள் வந்து இன்பமானதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுல வந்து எந்த ஒரு இன்பம் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த தற்காலத்துல இருக்கக்கூடிய கல்வி நம்மள வந்து என்ன பண்ணுது, பௌதீக நிலையில பந்தப்படுத்துதே தவிர்த்து உண்மையான வாழ்க்கையோட நோக்கத்தை நமக்கு அது கற்பித்து கொடுப்பது இல்லை. இப்ப இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானமாக இருக்கட்டும் இல்ல அறிவியல் கண்டுபிடிப்பா இருக்கட்டும், இப்ப நம்ம அதுவும் ரொம்ப டேஞ்சரஸான இதுல இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஏஐ வந்து நம்மளோட இதை வந்து ரொம்ப ஸ்மூத் ஆக்கிடுச்சு அப்படின்னு. மழுங்கடிக்கிறது நம்மள. எது உண்மை எது பொய்னே நம்மளால நம்ப முடியல. இன்னும் என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியல. சோ இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் சோ கால்டு அட்வான்ஸ் டெக்னாலஜி நம்ம சொல்றோமே, அது எல்லாமே நம்மள எங்க கொண்டு போகுதுன்னு தெரியல. கண்மூடித்தனமா நம்ம அதை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. எங்க தேவையோ அதை நம்ம உபயோகப்படுத்தணும். அப்கோர்ஸ் அதை வந்து நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல எதெல்லாம், ஏன்னா இங்க படைக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தது. அவரே மூலம் இல்லையா? ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். அனைத்தோட மூலமும் பகவான். அப்ப அவர்கிட்ட இருந்து வந்தத அவருடைய பக்தி மார்க்கத்துல நம்ம உபயோகப்படுத்துறது ரொம்ப உத்தமமான ஒன்று. இன்னைக்கு எத்தனை பேர் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணீங்க காலையில பாகவதம் கிளாஸ்? மாதாஜி கிளாஸ் அட்டெண்ட் ஆகல மாதாஜி. அது எனக்கு இந்த குரூப்ல இருந்து வேற யாருமே அட்டெண்ட் பண்ணலையா? பிரபு இன்னைக்கு அந்த கடைசியில வந்து அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு அந்த மாதாஜிஸ் கூட டவுட் கேட்டாங்க இல்லையா? நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டர் யூஸ் பண்றோம் இல்ல லேப்டாப் யூஸ் பண்றோம். சோ அதை வந்து எப்படி வந்து புனிதமா மாற்றுறது அப்படின்றதெல்லாம் வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். சோ எப்ப நம்ம கம்ப்ளீட்டா பகவானுக்காக மட்டும் நம்ம அதை உபயோகப்படுத்துறோமோ அப்போ அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நமக்கு வந்து அது பியூரான ஒண்ணு அப்படின்னு பாக்குறோம். அதை தவிர்த்து நம்மளோட அந்த பௌதீக கலந்த விஷயங்கள் அதையே நம்ம வந்து ஒரு வீடியோ பாக்குறதுக்கோ இல்ல சினிமா பாக்குறதுக்கோ அந்த மாதிரி உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அது கலங்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கு வந்து எத்தனையோ பிறவிகள் கிடைச்சு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. அதுலயும் பக்தி அப்படின்றதையும் பகவானை பத்தி புரிஞ்சுக்கிற நிலையும் கிடைச்சிருக்கு. இதை நம்ம அதை விட்டுறாம என்ன பண்ணணும், கம்ப்ளீட்டா வந்து தொடர்ந்து செய்யணும். அதுல நம்ம ஒரு கேள்வி கூட கேட்டோம், எப்படி வந்து இந்த பௌதீகத்திலயும் நம்ம இருக்கோம். ஏன்னா எல்லாருமே கிரகஸ்தர்கள். நம்மளுடைய அதிகமா நம்ம பௌதீகம் சார்ந்த கடமைகள் தான் செஞ்சுட்டு இருக்கோம், ஆத்மா சார்ந்த கடமையை தவிர்த்து. அப்ப எப்படி வந்து பக்தியில சஸ்டெயின் பண்ணணும் போது அவங்க என்ன சொன்னாங்க, மேக்சிமம் நம்ம வந்து எப்படி இருக்கணும், பக்தர்களோட சங்கத்தில் இருக்க வேண்டும்.
பக்தர்களோட சங்கத்துல வேதங்களை படிக்கணும். நமக்கு புரோபாதர் கருணையோட கொடுத்திருக்கார் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம். சோ பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும். பக்தர்களோட சங்கத்துல இந்த வேத ஞானங்களை படித்து கொள்ளணும். வேற என்னன்னு சொல்லியிருக்காரு? நம்ம 5 விஷயம் சொன்னார் காலையில. கிளாஸ் அட்டன் பண்ணவங்க வந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். யுத்த அந்த வைராக்கியம் புனித சொன்னார்மா. ஆஹ் யுத்த வைராக்கியம் சொன்னாரு. யுத்த வைராக்கியம் சொன்னாரு. ஓகே. ஆனா அந்த 5 விஷயம் சொன்னார் இல்லையா? வேற என்னென்ன சொன்னாரு? நாம ஜபம் செய்யணும், புனித நாம ஜபம் செய்யணும், பக்தர்களோட சங்கம் சொன்னாரு, பக்தர்களோட சங்கத்துல படிக்கிறத பத்தி சொன்னாரு, புனித நாம ஜபத்தை பத்தி சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புனித ஸ்தலத்துல வந்து வசிக்கிறது, தாம்ல வசிக்கிறது, புனித ஸ்தலத்துல வசிக்கிறது. நமக்கு புரோபாதர் கொடுத்திருக்காரு. நம்ம எங்கெல்லாம் இருக்கோமோ அங்க எங்கெல்லாம் பகவானுடைய அந்த பக்தி தொண்டை நம்ம பண்ணும்போது அதெல்லாம் வைகுண்டமாக மாறுகின்றது. நம்ம விருந்தாவன் போக வேண்டியதுன்னு தேவையில்லை. இங்க இருந்துட்டே பகவான மானசீகமா வந்து நம்ம உண்மையா பக்தி தொண்டு பண்ணும்போது அந்த இடம் வந்து விருந்தாவனமா மாறும். காலையில நம்மளும் மங்களார்த்தி செய்து துளசி ஆர்த்தி பண்ணி டெம்பிள்ல என்னென்னலாம் பண்றோமோ அதை நம்ம பண்ணும்போது அந்த இடம் வந்து புனித ஸ்தலமாக மாறுகின்றது. நம்மளால முடிஞ்சது அப்படின்னாக்கா தினமும் பக்கத்துல இருந்துன்னா கோயிலுக்கு போகலாம். மங்களார்த்தி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம எடுத்துட்டு பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், வாரத்துக்கு ஒரு நாள் முடியும்னா அப்ப போய் நம்ம கம்ப்ளீட்டா இருக்கிறது. சோ அது ஏன் அப்படின்னா நமக்கு வந்து அந்த எனர்ஜியை எடுத்துக்கொள்வதற்காக, அந்த தூய்மையான எனர்ஜி எடுத்துக்கொள்வதற்காக. கடைசியா வந்தவர் வந்து என்ன சொன்னாரு, விக்கிரக வழிபாடு சரியா நம்ம பண்ணணும். சோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மள அறிந்தும் அறியாமலும் என்ன பண்றோம், புலன்கள் அனைத்துமே வந்து பக்தி தொண்டுல ஈடுபடுது. அது தூய்மை அடையுதுன்றது ஒரு விஷயம். அட்லீஸ்ட் அந்த சமயத்திலயாவது நம்ம வந்து இந்த பௌதிகம் சார்ந்த விஷயங்களை பார்க்காம பேசாம அதுல இருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து பலன் இருக்கு இல்லையா? அது வந்து பாவமாக இருக்கலாம் அல்லது புண்ணியமாக இருக்கலாம். அப்ப இந்த பக்தி தொண்டு செய்யும் போது நம்ம அந்த பௌதிகமான விஷயத்துல இருந்து விலகி இருக்கிறதுனால அதனுடைய தாக்கம் கொஞ்சம் குறைகின்றது. சோ மேக்சிமம் நம்ம கிரகஸ்த இதுல இருக்கோம் அப்படின்னா பௌதிகமா வேலைக்கெல்லாம் போய் தான் ஆகணும்னா அந்த 8 மணி நேரம் அங்கேயும் வந்து நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்மளுடைய இதை பண்ணணும். இங்க ரொம்ப தூய்மையா இருந்துட்டு அங்க போய் திருப்பி அந்த பௌதிகத்துக்கே உண்டான அந்த குரூக்கட்னஸ் அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். நம்ம உண்மையாலுமே வந்து நம்ம வந்து பக்தியில முன்னேறணும்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு போயிடும். சோ நம்ம என்ன நம்ம இங்க பாக்குறோம் இந்த ஸ்லோகத்துல அப்படின்னா, எது நம்மள வந்து உண்மையான ஞானம் அப்படின்னா எது அப்படின்னாக்கா, எது நம்மளை பகவானோட கனெக்ட் பண்ணுதோ அதுதான் வந்து உண்மையான வித்யா. ஆனா இப்ப வந்து இந்த பௌதியம் சார்ந்த விஷயத்துல அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கனெக்ட் பண்றது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். யாராவது வாசிங்க, புத்தகம் இருந்தது இல்ல இதை பார்த்து வாசிக்க முடியும்னா வாசிங்க. இன்னைக்கு புதுசா 2 பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். பிரபு அடுத்த பேஜ் நினைக்கிறேன். பிரபு நீங்க அந்த இது போட்டிருக்கீங்களா, அடுத்த பேஜ் போங்க. இன்றைய நவநாகரிகம்லாம் நம்ம முடிச்சிட்டோம். பொதுமக்கள் அறியாமையை அதுல இருந்து ஆரம்பிக்கிறது. பொதுமக்கள் அறியாமை. புதுசா வந்த பக்தர்கள் தெரியுதுங்களா மாதாஜி உங்களுக்கு ஸ்கிரீனு? நீங்க கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், உங்களோட இதை வச்சு நீங்க பெருசு பண்ணிக்கலாம். வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவில் பார்ப்பட்ட கலாச்சாரத்திலிருந்து வேறுபட்டதென்று ஈசோபனிஷத் கடுமையாக எச்சரிக்கிறது. பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அதிர்ச்சியின் மையங்கள் என்று சொல்வதில் தவறில்லை. இதன் விளைவாக விஞ்ஞானிகள் எல்லாம் பிற நாடுகள் சரியானதுதான் வாசிக்கிறீங்களா? எனக்கு சரியா கேட்கல. பொதுமக்கள் அறியாமை வளர்த்து அதுல இருந்து வாசிக்கிறீங்க. நெக்ஸ்ட் பேராகிராஃப் படிங்க மதன், அங்க படிங்க. பொதுமக்கள் அறியாமையை வளர்த்துக் கொண்டிருப்பதால். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொதுமக்கள் அறியாமையை வளர்த்து கொண்டிருப்பதால் கண்மூடித்தனமான தேசிய உணர்வு உலகின் பல பகுதிகளில் பரவியுள்ளது. இந்த சின்னஞ்சிறு பூ உலகம் அளவு கடந்த பரந்த வெளியில் பிற துண்டங்களோடு மிதக்கும் ஒரு சிறு சடத்துண்டம் என்பதை யாரும் ஹரே கிருஷ்ணா. எனக்கு மட்டும் கேட்கலையா? எப்படி எனக்கு புரியலையே. கேக்குதுங்க மாதாஜி. அவங்க கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. வாய்ஸா இருக்குங்க மாதாஜி.
சில துன்பங்களோடு மிதக்கும் ஒரு சிறு துன்பம் பார்ப்பதில்லை. பிறப்பஞ்சே வெளியும் விரிந்த வரப்போடு ஒப்பிடும்போது இந்த ஜட துன்பங்கள் எல்லாம் தூசி துகள்களுக்கு கொஞ்சம் சமமானவை. சத்தமா இது பண்ணுங்க மாதாஜி. ஓகே பிரபுஜி. இறைவன் தன் கருணையால் இந்த ஜட துண்டங்களை தம்மில் நிறைவு பெற்ற முழுமைகளாக படைத்திருப்பதால் பிரபஞ்ச வெளியில் பறப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவை குறைவின்றி பெற்றிருக்கின்றன. இன்றைய விண்வெளி கலன்களை நடத்தி செல்பவர்கள் தமது சாதனைகளை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் கிரகங்கள் என்று சொல்லப்படும் மாபெரும் விண்வெளி கலன்களை நடத்தி செல்லும் உன்னதமான ஓட்டுநரை பற்றி அவர்கள் எண்ணி பார்ப்பதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் பேராகிராஃப் கொடுங்க. ஒரு பேஜ் தான் இருக்கு, முடிச்சிருங்க. எண்ணற்ற சூரியன்களும் எண்ணற்ற கிரக அமைப்புகளும் வரலையே. அதுக்கப்புறம் இல்ல மாதாஜி. இந்த வார்த்தை பாருங்க. ஓகே ஓகே இல்லங்க. உன்னதமான பிரபுவான இறைவனின் இல்லிய அம்சமாகிய நாம் சின்னஞ்சிறு ஜந்துக்களாக இருந்தாலும் வரம்பற்ற எண்ணிக்கையிலான இந்த கிரகங்களை ஆக்கிரமிக்க முயல்கிறோம். இதனால் நாம் மாறி மாறி பிறவி எடுத்து மடிந்து பிணியாலும் முப்பாலும் துன்புறுகிறோம். மனித வாழ்வின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது என்றாலும் படிப்படியாக 20 அல்லது 30 ஆண்டுகள் என்று குறைந்து வருகிறது. அதித்யின் பார்ப்பட்ட கலாச்சாரத்தால் முட்டாள்களாக்கப்பட்ட மனிதர்கள் இந்த குறுகிய காலத்திற்குள் புலனின்பங்களை திறம்பட குவிக்கும் இச்சையால் இக்கிரகங்களுக்குள் தத்தம் தனி நாடுகள் என்று ஏற்படுத்திக் கொண்டுள்ளார்கள். இம்மூட மனிதர்கள் தத்தம் நாட்டின் எல்லைகளை சரிவர நிலைப்படுத்திக் கொள்வதற்காக பற்பல திட்டங்களை வகிக்கிறார்கள். இது நகைப்பிற்குரியதாகும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் போது ஒவ்வொரு நாடும் மற்ற நாடுகளுக்கு கவலையை விளைவிக்கிறது. நாட்டின் 50% சக்தி பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளில் செலவழிக்கப்பட்டு வீணாகிறது. அறிவை வளர்க்க யாரும் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை என்றாலும் மிக உலக அறிவு மற்றும் ஆன்மீக அறிவியல் மேம்பட்டு இருப்பதாக பொய்யாய் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இத்தகைய தவறான கல்வி முறையை பற்றி ஈசோபநிஷத் நம்மை எச்சரிக்கிறது. உண்மையான அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பகவத்கீதை நமக்கு உபதேசிக்கிறது. வீரர் ஒருவரிடமிருந்து அறிவை பெற வேண்டும் என்று இந்த மந்திரம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஜட மாயையால் அல்லலுறாதவன் தீரன். முழுமையான ஆன்மீக ஞானம் பெற்றவர் அல்லாத எவரும் ஸ்திரமாக நிற்க முடியாது. ஸ்திர நிலையில் உள்ளவன் எதற்காகவும் ஆசைப்பட்டு ஏங்குவதோ எண்ணி புலம்புவதோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்லை, பௌதிக தொடர்பால் பெற நேர்ந்த பௌதிக உடலும் மனமும் தன் உண்மை நிலைக்கு புறம்பான பொருட்கள் என்பதை தீரன் உணர்ந்திருக்கிறான். எனவே எந்த சூழ்நிலையிலும் தன் ஆதார நிலையிலிருந்து பிறளாமல் பார்த்துக் கொள்கிறான். பௌதிக உடலும் மனமும் ஆன்மா பெற்றுள்ள இடர்பாடுகள் உயிர் துடிப்புள்ள ஆன்மீக உலகில் செயற்பாடுகள் உள்ளன. ஆனால் ஜட உலகம் உயிரற்றது. உயிரற்ற ஜட துண்டங்களை உயிர் தத்துவமான ஆன்மீக பொறிகள் இயங்கிக் கொண்டிருக்கும் வரை உயிரற்ற ஜட உலகம் உயிருள்ளதாக தோன்றுகிறது. உண்மையில் உன்னதமான இறைவனின் அம்சங்களான உயிருள்ள ஆன்மாக்களே இவ்வுலகை இயக்குகின்றன. இவ்வுண்மைகளை எல்லாம் உயர் அதிகாரிகளிடமிருந்து வீரர்கள் அறிந்திருக்கிறார்கள். கட்டுப்பாட்டுக்கான நியமங்களை அனுஷ்டிப்பதன் மூலம் இவ்வறிவை வீரர்கள் அடைய பெறுகிறார்கள். கட்டுப்பாட்டிற்கான நியமங்களை கடைபிடிக்க விரும்புபவன் அதிகாரம் பெற்ற குருவின் பார்வையின் கீழ் வர வேண்டும். பரமான கல்வியும் கட்டுப்பாட்டு நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு வருகின்றன. அதித்யின் பார்ப்பட்ட அபாயகரமான கல்வியின் மூலம் இப்படிப்பட்ட அறிவு பெறப்படுவதில்லை. புருஷோத்தமனான இறைவன் அடிப்பணிந்து கேட்டறியும் கல்வி மட்டுமே ஒருவனை வீரனாக்க வல்லது. பக்குவமான சிஷியன் அர்ஜுனனை போல் இருக்க வேண்டும். ஆன்மீக குருவும் உன்னதமான பிரபுவை போன்றே சிறந்து விளங்க வேண்டும்.
இதுவே சலனமற்ற தீரனிடமிருந்து வித்தியை அறிவு பெறும் முறை. அதிரானவன் தீரனின் பயிற்சியை பெற்றிராதவன். பிறருக்கு போதிக்கக்கூடிய தலைவனாக விளங்க முடியாது. வீரர்களாக பாவனை செய்யும் இன்றைய அரசியல்வாதிகள் உண்மையில் முடிச்சிட்டீங்களா மாதாஜி? உண்மையில் அதீரர் அதீரர்களே அவர்களிடம் அதீரர்கள் அவர்களிடமிருந்து தத்துவமான அறிவை எதிர்பார்க்க இயலாது. தமது வருவாயில் ரூபாய் பைசா கணக்கு பார்ப்பதிலேயே அவர்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மக்கள் கூட்டத்தை ஆத்ம ஞானத்திற்கான சரியான பாதையை எப்படி வழிநடத்தி செல்ல முடியும்? உண்மையான கல்வி பெறுவதற்கு தீரரிடம் பணிவுடன் கேட்டறிவது ஒன்றே வழி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனக்கு என்னவோ இது எல்லாமே பார்த்த மாதிரியே தோணுது. போன ஆமா, வாரம் பட்ஜெட்டை பத்தி எல்லாம் பேசினேன். அதனாலதான் நான் சொன்னேன். சரி, எல்லாரும் வந்து மெஜாரிட்டி சைடு கம்முன்னு இது இருந்துட்டாங்க. அவங்க படிக்கும் போது தெரியுது. ஓகே, நானும் அண்டர்லைன் பண்ணல, இப்பதான் வந்து தெரியுது. அது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி. நீங்க சொன்ன மாதிரி அந்த பட்ஜெட் இது வரும்போது நமக்கு அது தெரியுது. தீரர்லாம் நம்ம பார்த்தோம் போன தடவை இல்லைங்களா பிரபு? ஆமா, ஆஹ் ஏன்னா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு மோக்ஷ தர்ம அர்த்த காமம். முதல்ல இந்த ஜீவாத்மா ஆகப்பட்டது மோட்சத்துக்கு உண்டான செயல்களை செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படின்னா தர்மத்தின் வழியில. அதற்கு பொருள் தேவைப்பட்டதுன்னா பொருள் அந்த அந்த பொருளாதார தேவைக்கு உண்டான செயல்களை செய்யலாம். அதுக்கப்புறம் தான் வந்து காமம், அந்த புலனின்பம்ன்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம் இப்ப ரிவர்ஸ். அப்ப மோட்சமும் தர்மமும் இல்ல, இந்த அர்த்த காமம் அப்படின்றதுல இருக்கும். சோ இதுல நம்ம வந்து பிராமணர்கள் மெயினா வந்து தீரர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ பிராமணர்கள் யாரு அப்படின்னாக்கா பிரம்மனை உணர்ந்தவர்கள் பிராமணர்கள். அதை எப்படி பக்தி வழியில உணர்ந்தவர்கள், பிறப்பின் அடிப்படையில இல்ல, நம்மளுடைய 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல அந்த வர்ணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ அந்த தீரர்கள் ஏன் அப்படி அவங்கள சொல்றோம் அப்படின்னா எந்த மாதிரியான பௌதீக கலங்கங்கள்ல இருந்தும் அவங்க விடுபட்டவங்க. இக்கட்டான சூழ்நிலையில கூட அந்த சமய நெறிகளை வந்து அவங்க அப்படியே பாதுகாப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அவங்க கிட்ட இருந்து நம்ம உண்மையான ஞானத்தை, சோ இந்த 10வது மந்திரம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா வித்யா அவித்யா. வித்யானா எது, அந்த உண்மையான ஞானம் என்பது என்ன அப்படின்னா பகவானை பத்தி தெரிஞ்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கை நோக்கம் என்னன்றதை புரிந்து கொள்ளணும். என்ன அது வாழ்க்கை நோக்கம்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது. ஆன்மீகமான இந்த ஆத்மா வந்து ஆன்மீகமானது. ஆனா அனுபவிக்கணும்ன்ற இந்த ஆசை இருந்ததுனால நமக்கு வந்து பகவான் இந்த இந்த லோகத்தை கொடுத்திருக்காரு. சோ இதுல வந்து ஐடியலா பார்த்தா இந்த ஆன்மீகமான இதுக்கு வந்து உடல், இந்த இக உடல் அல்லது இந்த பரு உடல் அப்படின்றது வந்து தேவையற்ற ஒன்று. அது ஏன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த புலனின்பத்திற்காக. சோ அதை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தி தொண்டுல பண்ணும்போது கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய கடமையை செய்து நம்ம இதுல இருந்து விடுபடணும். இல்ல எனக்கு இன்னும் புலனின்பம் வேணும் அப்படின்னு நம்ம இதுலயே இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில நம்ம மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருக்கும். பகவான் ரொம்ப கருணை வாய்ந்தவர், பக்த வச்சலன். பக்தன் என்ன கேட்கிறாரோ அதை அப்படியே கொடுத்துருவார். நம்ம துருவ சரித்திரம் பார்த்தோம். துருவ மகாராஜர் தன்னுடைய அப்பாவை விட ஒரு பெரிய செல்வந்தனா வரணும் அப்படின்னு தான் அவர் போய் வந்து தவம் பண்றார். ஆனா எப்ப பகவானை பார்த்த மாத்திரத்துல என்ன ஒரு தாழ்மையான ஒரு ஆவலோட நான் வந்தேங்க அப்படின்னு நினைச்சிட்டு அதை கேட்கவே இல்லை. இருந்தாலும் பகவான் வந்து என்ன பண்றார், அவருக்காக ஒரு நட்சத்திரத்தை உருவாக்குறாரு, ஒரு கிரகத்தையே உருவாக்குறாரு, துருவ நட்சத்திரம் அப்படின்னுட்டு. அப்பவும் அவர் சொல்றாரு, ஆஹா இது நம்மள இன்னும் இந்த பந்தப்படுத்துமேன்ட்டு பகவான் இடத்துல வேண்டான்னு அவர் சொல்றாரு. ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம படிக்கிறோம். இருந்தாலும் வந்து பகவான் வந்து நம்ம ஒரு தடவை நினைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்காக அவர் வந்து பகவான் கண்டிப்பா வந்து அதே செயல்படுத்துறார். ரொம்ப கருணை வாய்ந்தவர். சோ எனக்கு இந்த பௌதிகமான இந்த உடல் கிடைச்சிருக்கு, நான் இன்னும் நிறைய சாப்பிடணும், இல்ல இன்னும் எனக்கு வந்து புலனின்பத்துல இருக்கு அப்படின்னா அதே நினைவுல இருந்தேன்னா கண்டிப்பாக மரண தருவாயில் அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒரு உடல்வாகு நமக்கு கிடைக்கும். எப்பவுமே சாப்பிட்டுட்டே இருக்கணும், கண்டதையும் சாப்பிடுறது ஒரு வரமுறை இல்லாம அப்படின்னா அதுக்கு உண்டா மாதிரியான ஒரு உடல்வாகு. சோ அடுத்த பிறவில நான் பன்றியாக இருக்கலாம். இல்ல வந்து எப்பவுமே இந்த மிருகங்களை சாப்பிடணும், புலால் உண்றதுல ரொம்ப ஆசை அப்படின்னா அதுக்கு ஏற்ற போல அடுத்த பிறவி மேபி ஒரு மிருகத்தோட உடல் கிடைக்கலாம். ஏன்னா அதுதான் என்னோட ஆசையாக இருந்தது. சோ இந்த ஞானம் எல்லாம் நமக்கு கிடைக்கப்பெறும் போது இந்த தவறான பௌதீகமான விஷயங்கள்ல இருந்து நம்மள விடுவிக்கணும். அதற்காக தான் அவர் வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்களையும் ஆன்மீக குருக்களையும் பக்தர்களையும் சாதுக்களையும் அமைச்சு வச்சிருக்காரு.
சோ அதனால நம்ம அவங்களுடைய வழிநடத்தலின் பேர்ல நமக்கு பிரபுபாதர் ரொம்ப கருணையோட இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொடுத்திருக்கார். சைத்தன்ய மகாபிரபுடைய இந்த இயக்கம் எப்படி நான் தான் பகவான்றத அவர் கிருஷ்ண அவதாரத்துல சொல்லிட்டு போயிட்டார். அவர்கிட்டத்துல எப்படி பக்தி பண்ணணும்ன்றத சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கு. சோ அதை நம்ம சிறமேற்கொண்டு நம்மளுடைய ஆன்மீக குருவோட வழிகாட்டுதலின்படி ரொம்ப சிம்பிளா கொடுத்திருக்காரு. 4 ஒழுக்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும், 16 முறை ஜபம் பண்ணணும், மாலைகள், அவ்வளவுதான். சோ நமக்கு 24 மணி நேரத்துல இதை கண்டிப்பா செய்ய முடியும். சோ இதை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோமானா கண்டிப்பாக ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம 10வது மந்திரத்துல பார்த்தோம். 11வது மந்திரம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன். வாசிங்கோ வாசிங்கோ. வித்யாம் சாவித்யாம் சயஸ் தத் வேதாவ்யாம் சஹ வேதோவ்யாம் சஹ அவித்யயா மிருத்யும் தீப்தவா வித்யாயாம் ருதம் அச்சுனுதே. பதம் வித்யாம் மீனிங் படிக்கணுமா? உண்மையான அப்ப புரியும். அவித்யாம் அவித்யாம் அறிவின்மையும் யார் ஒருவன் தத் அதை வேத அறிகின்ற உபயம் இரு சக ஒரே சமயத்தில் அவித்யா அறியாமையின் மூலம் மிருத்யும் இறப்பை தீர்த்தவா கடந்து வித்யா அறிவின் செயல் முறையால் அமிர்தம் அமிர்தம் இறப்பின்மையை அச்சுனதே அனுபவிக்கிறான். பொருளுரை: அறியாமை செயல்முறை செய்முறையையும் உன்னதமான அறிவின் செயற்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறத்தலான நிலையை கடந்து நித்திய நிலையில் நலன்களை முழுவதுமாக அனுபவிக்கிறான். விளக்க உரை கொஞ்சம் மேல பண்ணணும். இதோட புரிதல் என்ன புரியுது உங்களுக்கு? அறியாமனால ஏதாவது ஒரு செயல் நம்ம பண்ணினா கூட உன்னதமான அறிவின் செயற்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன். அவ்வளவு ஞானம் இருக்கணும் அவனுக்கு. அறியாமையால ஒரு செயலை செஞ்சுட்டு உன்னதமான ஒரு செயல்பாட்டையும் அவன் ஒரே சமயத்துல அவனுக்கு புரியறதுனாக்க மீண்டும் மீண்டும் பிறந்து இறத்தலான நிலையை மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து நிறைய ஜென்மாக்கள் எடுத்து நிலையை கடந்து நித்திய நிலையின் நலன்களை முழுவதுமாக அனுபவிக்கிறான். ஒரே பிறவியில ஒன்னும் அனுபவிக்க முடியாது. அது ஒரு பிறவியா எடுத்துதான் நம்ம லாஸ்ட்லதான் மேல போக முடியும்னு எனக்கு புரிஞ்சது. அவ்வளவுதான். ஹரிபோல் மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஆக்சுவலா நம்ம இதோட முந்தின பதம் என்ன பார்த்தோம்? வித்யா அவித்யான்னு பத்தி பார்த்தோம். ரெண்டுத்துக்கும் நான் சொல்லட்டுங்களா பதிலு? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அறியாமையின் செயல்முறை தெய்வீக அறிவின் செயல்முறை ஆகிய இரண்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன். இதுல தெய்வீக அறிவின் செயல்முறை என்பது என்னன்னா, மந்திரம் 2. ஒருவன் இவ்வழியில் எந்த வழியில் ஈசோவாசிய வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்மவினைகளில் பந்தப்படுத்துவது இல்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி இல்லை. இதுதான் மாதாஜி இந்த இடத்துல வித்யாங்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஆக்சுவலா இங்க சொன்னது போல நம்ம இப்பதான் பார்த்தோம் வித்யானா என்ன, அவித்யானா என்ன. வித்யான்றத ஃபுல்லா பகவான் கொடுத்துட்டார் 10வது பதத்துல, 10வது மந்திரத்துல. அப்ப இங்க என்ன இது? வித்யாவை பத்தி தெரிஞ்சுட்டா போதும் இல்லையா? அவித்யாவை பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்? அப்பதான் நம்ம தவறு செய்ய மாட்டோம். டூஸை விட டோன்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம சேஃபா நம்ம எதா இருந்தாலும் பண்ணுவோம் இல்லையா? அதனால அறியாமைனா என்னன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அறியாமையின் செயல்முறை, அறியாமையில வரக்கூடிய அந்த செயல்கள், இல்ல நான் பண்ற என்ன செயல் அறியாமை அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல உன்னதமான அறிவை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். இந்த 2 விஷயமும் ஒன்றுக்கொன்று கான்ட்ரடிக்டான விஷயம். ஆனா ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற தெளிவு இருந்தாதான் செய்யக்கூடாத ஒன்றை தவிர்த்து நம்ம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டிக்கொள்ள மாட்டோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அறியாமையோட செயல்முறையையும் அந்த உன்னதமான அறிவின் செயல்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறத்தலான நிலையை கடந்து நித்திய நிலையின் நலன்களை முழுவதுமாக அனுபவிக்கின்றான். நம்ம லெவல் 1 லெவல் 2 படிச்சது மாதிரி கிடையாது.
கொஞ்சம் தத்துவார்த்தமான விஷயங்கள் இருக்கும். அதனால நம்ம புரிஞ்சுட்டு போனோம். சோ நம்ம இதுக்கு முந்தின பதத்துல பார்த்தோம் வித்யா அவித்யா, உன்னதமான ஞானம் அறியாமைன்றதுதான் என்னன்னு பார்த்தோம். சோ இங்க அந்த 2 விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால இதுதான் அறியாமையின் போது அதை விடுத்து எதெல்லாம் ஞானத்தை கொடுக்கின்றதோ அந்த செயலை நம்ம செய்யும் போது அதை நம்ம ஆட்டோமேட்டிக்கா விட்டுடுறோம். அப்போ நமக்கு என்ன ஆகுது, இந்த பௌதீக நிலையில பந்தப்பட மாட்டோம். மாதாஜி சொன்னது போல ஈஷாவாஷ்யம் இதம் சர்வம் எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது. 2வது மந்திரத்துல பார்த்தோம், எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் உபயோகப்படுத்தும் போது நீண்ட ஆயுட்காலம் கிடைக்கின்றது அப்படின்றத பாக்குறோம். பிரபு அன்னைக்கு கேட்டாங்க, நீண்ட ஆயுட்காலம் கிடைக்குது, நம்ம அந்த பிறப்பிறப்புன்னு சுழற்சின்றதை நம்ம பாக்குறோமே, என்ன அது திருப்பி நம்மளை பந்தப்படுத்தாதா அப்படின்னு. சோ அதன் மூலமாக நம்ம திருப்பி பகவானுக்கு பக்தி தொண்டு தான் செய்யறோம். மத்தவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா முக்தியே பகவான் இடத்துல முக்தி கேக்குறாங்க. ஆனா பக்தர்கள் மட்டும் விமுக்தி கேக்குறாங்க. என்னது, நான் எனக்கு என்ன நீங்க பிறப்பு கொடுத்தாலும் சரி, இந்த 14 லோகத்துல எங்க நீங்க எனக்கு நரகலோகமே கிடைத்தாலும் பரவாயில்ல, பகவானே எனக்கு எப்பொழுதும் உங்களுடைய கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்க வேண்டும், நமக்கு விமுக்தி தான் வேணும்ன்றாங்க பக்தர்கள். சோ எப்ப நம்ம அந்த சமய கோட்பாடுகளை என்னது அனைத்துமே பகவானுக்கு சொந்தம், அத அவரோட செயல், ஒரு நிமிஷம் பிரபு, சோ இது அனைத்துமே பகவானுக்கு சொந்தம், அது அவரோட செயல், அவருக்கு எனக்கு தேவையான விஷயத்த மட்டும் எடுத்துட்டு அத பகவானுக்கு பக்தி தொண்டா செய்யும் போது அதுல நமக்கு பந்தம் கிடையாது. அப்போ இது ஆட்டோமேட்டிக்கா நம்ம பகவத்கீதையில பாக்குறோம் இல்லையா, அவங்க இந்த இக உலகிலே இருந்தாலும் எல்லாத்தையும் சமநிலையா எடுத்துட்டு போறதாக இருக்கிறதுனால, துக்கம் இன்பம் எல்லாத்தையும் சமநிலையில எடுத்துட்டே போறதுனால இந்த பௌதீக லோகத்துல இருந்தாலுமே கூட அவங்க முக்தி பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். எஸ் பிரபு, ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தை வலுவாதிருக்க வரம் தர வேண்டும் அப்படின்னு ஒரு இது கூட வரும். இந்த இதுக்குத்தான் அந்த பக்தர்கள் அந்த முக்தியை விரும்பாம திருப்ப திருப்ப எந்த பிறவி எடுத்தாலும் உங்களையே நினைச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இது வரும். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ சோ மச் பிரபு. இது எந்த இதுல இருந்து வரும் பிரபு? பாசுரமா? பாசுரம் தான். நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ சோ மச் பிரபு. அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அது பின்னாடி நமக்கு உதவும் அது. சோ அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். சோ அறியாமைனா என்னன்றது தெரிஞ்சுட்டா நம்ம அந்த தவறுகளை திருப்பி பண்ண மாட்டோம் அப்படின்னு. விளக்கு உரை வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணன். நீங்க 2 பேரும் ஜாயின் பண்ணீங்களா? இன்னொரு மாதாஜி வாசிங்க. முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு ஸ்கிரீன் பார்க்க முடிஞ்சதுன்னா இன்னொருத்தவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு விளக்கு உரை போட்டுருங்க. பொருளுரை வாசிட்டாங்க மாதாஜி. விளக்கு உரை படிங்க மாதாஜி. விளக்க உரை. பௌதிக உலகு சிருஷ்டிக்கப்பட்டது முதல் ஒவ்வொருவரும் நித்தியமான வாழ்வு பெற முயற்சித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இயற்கையின் கொடிய நியதியின் காரணமாக யாரும் இறப்பின் பிடியிலிருந்து தப்ப முடியவில்லை. யாரும் இறக்க விரும்புவதில்லை என்பது உண்மை. யாரும் மூப்படையவோ நோய்வாய்ப்படவோ விரும்புவதில்லை. ஆனால் இயற்கையின் நியதி யாருக்கும் இறப்பு, முதுமை, பிணி ஆகியவற்றிலிருந்து விதிவிலக்கு அளிப்பதில்லை. பௌதிக அறிவின் வளர்ச்சியும் இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உதவவில்லை. மரணத்தை துரிதப்படுத்த உதவும் அணுகுண்டை பிடிப்பதற்கு விஞ்ஞானம் துணை செய்யும். ஆனால் பிணி, மூப்பு, மரணம் இவற்றிலிருந்து மனிதனை காப்பாற்ற அதனால் இயலாது. இவ்வுலகில் பல சாதனைகள் புரிந்த அரசனான ஹிரண்யகசிபுவை பற்றி நாம் புராணங்களிலிருந்து அறிகிறோம். அவன் தன் இக உலக சாதனைகள் மற்றும் அறியாமையின் விளைவால் ஏற்பட்ட பலம் ஆகியவற்றின் துணையால் மரணத்தை வெற்றி காண எண்ணிக்கடும் தவத்தை மேற்கொண்டான். அவனின் தவ மகிமையால் எல்லா கிரகங்களிலும் உள்ள உயிர் ராசிகளும் தொல்லைகளுக்குள்ளாயின. பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவனை வற்புறுத்தி வரவழைத்து தனக்கு அமரத்துவம் வழங்கும்படி வேண்டினான். ஆனால் பிரம்மாவோ தான் எல்லா உலகங்களையும் பௌதீக அளவில் சிருஷ்டித்து ஆட்சி புரிந்தாலும் தானே அமரத்துவம் பெறாதவர் ஆகையால் அந்நிலையை பிறருக்கு வழங்க இயலாதென்று கூறிவிட்டார். பகவத்கீதையின் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல் பகவத்கீதை 8.17 பிரம்மன் நீண்ட காலம் வாழ்ந்தாலும் அவருக்கு மரணம் இல்லை என்பதில்லை. ஹிரண்யன் என்றால் தங்கம், கசிபு என்றால் மென்மையான படுக்கை. இவருக்கு பிரியமான 2 செல்வமும் செல்வியரும் இவ்விரண்டையும் மரணத்தை சந்திக்காமல் என்றென்றும் அனுபவிக்க விரும்பினான். அமரனாக வேண்டும் என்ற தன் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளும் நம்பிக்கையோடு அவன் பிரம்மாவை மறைமுகமாக பல கேள்விகள் கேட்டான். அமர வரம் தர முடியாதென்று பிரம்மா கூறிவிட்டபடியால் ஹிரண்யகசி மூடத்தனமாக எண்ணினான். ஆனால் இறுதியில் பிரம்மா இந்த உறுதிகளை எல்லாம் வழங்கினாலும் இறைவன் பாதி சிம்மம் பாதி மனிதனான நரசிம்ம வடிவம் தாங்கி ஹிரண்யகசிபுவை கொன்றார். அவனை கொல்ல அவர் எந்த ஆயுதத்தையும் உபயோகிக்கவில்லை. பிரபுவின் நகங்களாலேயே அவன் கொல்லப்பட்டான். அவன் நிலத்திலோ நீரிலோ ஆகாயத்திலோ கொல்லப்படாமல்
எண்ணி பார்க்க முடியாத விசித்திர உயிரினத்தால் மரணமடைந்தான். இதன் உட்கருத்து இகவுலக வல்லமைகளின் மிக்கவனான ஹிரண்யகசிபுவினால் கூட தன் திட்டங்களின்படி மரணத்தை வெல்ல முடியவில்லை. அப்படி இருக்க இன்றைய சின்னஞ்சிறு ஹிரண்யகசிபுகளின் திட்டங்கள் கணத்துக்கு கணம் தகர்க்கப்படும் போது அவர்கள் என்ன சாதித்து விட முடியும்? வாழ்வும் போராட்டத்தில் ஒரு தலை ஹரிகிருஷ்ண மதஜி, பிரணவ் மதஜி. ஓகே, அந்த இது நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் அடுத்ததுக்கு போலாம். நீங்க முதல்ல வந்திருந்தீங்கன்னா நம்ம இந்நேரம் எல்லா மதத்தையும் முடிச்சிருப்போம் போல இருக்கு. தேங்க்யூ மதஜி, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பௌதீக உலகம் எப்ப சிருஷ்டிக்கப்பட்டதோ அப்பத்துல இருந்து எல்லாருமே வந்து என்ன பண்றோம், எப்பவுமே வாழணும், நித்தியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், நான் வந்து எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். நம்மளே பார்த்தோம்னா நம்ம எதையும் நோக்கி ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? எதுக்கு அப்படின்னா அதுல ஒரு சந்தோஷம். ஆனா அதுல சந்தோஷம் கிடைக்குதானே இல்ல. இன்னைக்கு நான் இந்த அச்சீவ்மெண்ட் ஆயிடுது அப்படின்னாக்கா நான் சந்தோஷமாயிடுவேன் அப்படின்னு நம்ம நினைச்சு அதை ட்ரை பண்ணுவோம். ஒரு வேலைக்கு படிச்சு முடிச்சுட்டா எனக்கு ஓகே யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட், ஓகே அடுத்து வேலை, அடுத்து. ஆனா நம்மளோட அந்த ஓட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்க தவிர்த்து எதுலையுமே நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்கிறோம் இல்லையா? நம்ம அது போயிட்டே இருக்கு. எதுல நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்னாக்கா இந்த ஆன்மீகத்துல மட்டும்தான். ஏன் அப்படின்னா அதுதான் நம்மளோட நேச்சர். இந்த ஜீவாத்மாவோட நேச்சர், பகவானிடத்துல இருந்து வந்த துகள். அவர் ஆன்மீகமானவர், நித்தியமானவர். சோ அதனால நம்மளே வந்து நம்ம செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த ஒரு பௌதிகமான விஷயமும் நமக்கு வந்து அவ்வளவு ஒரு திருப்தியை ஏற்படுத்தாது. திருப்தினா என்ன? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு அடுத்து அதை பத்தின யோசனையே இருக்காது. அதுதான் உண்மையான திருப்தி இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்றோம், எது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னா அதை முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி அதை பத்தின ஆசை இருக்கக்கூடாது. ஆனா திருப்பி அதுல வருது அப்படின்னா நான் இன்னும் அதை திருப்தி அடையல. சோ அது போல எதுல நமக்கு வந்து உண்மையான இது இருக்கு அப்படின்னாக்கா இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துலதான் வந்து நமக்கு உண்மையான திருப்தி இருக்கு. ஏன்னா அதுதான் நம்மளுடைய தன்மை. சோ நம்ம அந்த நித்தியமான வாழ்வுக்காக நம்ம முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனா அது இந்த பௌதீக உலகத்தில் இல்லை அப்படின்றதுதான் இந்த மந்திரம் நமக்கு சொல்லுது. ஏன் அப்படின்னாக்கா இந்த பௌதீக உலகம் எதற்காகது? இது துக்காலயம் அசாஸ்வதம். சோ இது துக்கங்கள் நிறைந்ததும் தற்காலிகமானதும். எது உண்மையான நம்ம எந்த லோகத்துக்கு நம்ம உட்பட்டவர்கள்? அந்த ஆன்மீக லோகத்துக்கு உட்பட்டவர்கள். சோ அது மட்டுமல்ல, இதுல என்னென்ன மிசரிஸ் இருக்கு நமக்கு? பிரைமரி மிசரிஸ், செகண்டரி மிசரிஸ் நம்ம பார்த்தோம். அதி ஆத்மிக், அதி பௌதிக, அதி தெய்வீக. சோ 3 விதமான கிளேஷங்கள். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஜீவாத்மாவும் 4 விதமான துன்பங்களுக்கு ஆட்கொள்ளப்படுது. என்னென்னது? ஜன்ம, ஜராவியாதி இல்லையா? மூப்பு, பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி. அந்த 4 விதமான விஷயங்கள்ல நம்ம ஆட்கொள்ளப்படுகின்றோம். நம்மளுடைய இந்த வித்யா, பௌதிகமான இந்த வித்யா இந்த 4 விஷயத்துல இருந்து நமக்கு தீர்வு கொடுக்குதா? இல்ல. அந்த இதுல இருந்து நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம பார்த்தது பேண்டமிக். உலகத்தையே வந்து தலைகீழா புரட்டி போட்டது கண்ணுக்கு தெரியாத அந்த ஒரு வைரஸ், கொரோனா வைரஸ். அதையே நம்மளால எதுவும் பண்ண முடியல. ஆனா நம்ம என்ன பெருசா சாதிச்சுக்கிறோம்? நான் ஒரு பெரிய பெரிய விஞ்ஞானி, பெரிய விஷயங்கள் நம்ம இது பண்ணிக்கிறோம். நம்மளோடது எதுக்கு இங்க ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, புரோபாதர் எவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு ஹிரண்யகசிபோட இது இல்லையா? ஹிரண்யகசிபு என்ன நினைச்சார்? அமரத்துவம் எய்தணும் அப்படின்னுட்டு பிரம்மதேவர்கிட்டயே வந்து அவர் வந்து தவம் பண்றார். ஆனா பிரம்மதேவர் முதல் கொண்டு எல்லாருமே, அவருமே வந்து ஜீவாத்ம தத்துவம். நமக்கு ஒரு 100 நாள்ல மரணம் அப்படின்னாக்கா, பிறப்புன்னு நம்ம வந்துட்டா இறப்பு நோக்கிதான் ஓடிட்டே இருக்கும். அப்ப அதுக்கு அந்த குறிப்பிட்ட அந்த நம்மளுடைய ஆயுட்காலத்துல நிறைய விஷயங்கள், குழந்தை பருவம், வேலைக்கு போறது, படிக்கிறதுன்னு நிறைய கழிந்து விட்டது. அதுல இருக்கிறதே கொஞ்சம் சொல்ப வருடங்கள் தான். சோ அதுல நம்ம எப்படி பக்தித்துவம், அதுல கூட பகவான் கருணையோட வந்து நமக்கு சொல்றாரு. சோ அதுல நம்ம எப்படி பக்தி தொண்டு பண்ணி நம்ம அவர் அடையணும்ன்றதா நம்மளோட வாழ்வோட நோக்கமாக இருக்கணும். சோ நம்மளுடைய பிரம்மதேவருமே வந்து பாத்தீங்கன்னா ஜீவாத்ம தத்துவம் தான். என்ன அவருக்கு நிறைய ஆயுட்காலம் இருக்கு. எத்தனையோ ஒரு பகல் மட்டுமே அவருக்கு 430 கோடி ஆண்டுகள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அவருடைய 12 மணி நேரம். அதே மாதிரி அவருக்கு வந்து 100 நாட்கள் இருக்கு. அப்ப அவர் பாத்தீங்கன்னா அவருமே வந்து இந்த ஜீவாத்மா தத்துவம் தான். அப்ப அவர் எப்படி வந்து ஹிரண்யகசிபுக்கு வந்து வரம் கொடுக்க முடியும்? ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாரு? ஹிரண்யகசிபு ரொம்ப புத்திசாலின்ற மாதிரி அவர் என்ன நினைச்சிட்டாரு? இந்த உலகம் சிருஷ்டிக்கப்படுறது பிரம்மா கிட்ட இருந்துதான். அப்ப பிரம்மதேவர் கிட்ட இருந்து எதெல்லாம் வருதோ அதால எனக்கு வந்து மரணம் இருக்கக்கூடாது. அவரை வந்து பாக்குறாரு. ஒண்ணு மனுஷங்க இல்ல மிருகம், ரெண்டுத்துக்கிட்ட இருந்தும் எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு பாக்குறாரு. வீட்டுக்கு உள்ளார இருக்கலாம், இல்லைன்னா வெளியில இருக்கலாம். அதுதானே, இந்த 2 தானே இருக்கு. அதனால இது 2துலயும் மரணம் வரக்கூடாதுன்னு பாக்குறாரு. அது போல நாடுல எடுத்துட்டோம்னா காலையில இருக்கு, பகல் இருக்கு. அப்ப இது 2துலயும் நமக்கு மரணம் வரக்கூடாதுன்னு பாக்குறாரு.
அவரால பிரம்மதேவரால படைக்கப்பட்ட எந்த ஒரு ஜீவராசியாலையும் எனக்கு மரணம் வரக்கூடாது. அது போல இந்த இந்த பௌதிகத்துல இந்த லோகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதத்தாலையும் மரணம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். எல்லாத்துக்கும் வந்து பகவான் வச்சாரா, என்ன பண்ணாரு, அனைத்தையும். ஏன்னா பிரம்மதேவர் பகவானுடைய பக்தன், அவர் சொன்னதையும் காக்கணும். அது போல தேவர்களையும் வந்து இந்த அசுரனுடைய கஷ்டத்துல இருந்து காப்பாற்றணும். அண்ட் அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு வந்து பகவானுடைய வாயிற்காவலர்கள், இரண்யாட்சணம் ஹிரண்யகசிபு. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து அவருடைய லீலை, அவரை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினம். சோ இத வேகமா அவங்களுடைய இந்த அசுரத்தனத்தை அதிகப்படுத்தி வேகப்படுத்தி அவங்களுக்கு முக்தி கொடுக்கணும். சோ பகவான் வந்து 2 பக்தர்களுடைய எல்லாமே வந்து பக்த வச்சலன்றது வந்து ரொம்ப இதுல வந்து நமக்கு ரொம்ப பிரயத்னமா தெரியுது. ஏன்னா இரண்யகசிபுவை வதம் செய்து அவருக்கும் வந்து மோட்சம் கொடுக்கணும். ஏன்னா அவர் சீக்கிரம் வந்து காவலர்களாக வந்து அவங்க திருப்பி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னு பாக்குறோம். ஜெய விஜய வாயிற்காவலர்கள் தான் இரண்யாட்சன் இரண்யகசிபு 3 பிறப்புகள்ல அவங்க வராங்கன்னு. அதே மாதிரி பிரம்மதேவர் வந்து பக்தன், அவர் கொடுத்த வாக்கையும் காக்க வேண்டும். தேவர்களுடைய வழிபாடு, அவங்களுடைய பிரார்த்தனை, அதையும் காக்கணும். அதனால அவர் என்ன பண்றாரு, அனைத்துக்கும் சேர்த்து அவர் வந்து டிஃப்ரெண்டான ஒரு இதுல வர்றார். மனுஷனும் மிருகமும் கலந்த ஒரு இது, பகலும் இல்லாம இரவும் இல்லாம அந்த சந்தியா வேலை, வீட்டுக்கு உள்ளவும் இல்லாம வெளியிலும் இல்லாம வாசற்படி, ஒண்ணு நம்ம இருந்தா அந்த தரையில இருக்கணும், இல்லைன்னா ஆகாசத்துல இருக்கணும். அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய தொடை மேலேயே வந்து அவர் வச்சு வதம் பண்றாரு. அவருக்கு எவ்வளவு அந்த 3 லோகங்களும் வந்து நடுங்குது ஹிரண்யகசிபுவை பார்த்து. அப்ப அவர் மேல நான் எவ்வளவு பெரிய பலசாலின்னு ஒரு இது. அவரே என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய தொடையில வச்சு பகவான், அதுவும் தன்னுடைய நகங்களாலே வந்து அவருடைய ஆயுதமாக பயன்படுத்தி அவருக்கு மரணம் கிடைச்சது, முக்தி கிடைச்சது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம அப்படி அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த அசுரன், அவருக்கே வந்து இந்த நிலை. ஆனா நம்ம வந்து என்ன நினைச்சிருக்கோம், இந்த மாதிரியான இந்த பௌதிகம் சார்ந்த விஷயங்கள்ல நான் பெரியவன், இது ஒரு பெரிய வித்யா அப்படிலாம் நினைச்சுக்கிறோமே, இதெல்லாம் வந்து உண்மையாலுமே வந்து ஒரு கேலி கூத்தாகத்தான் பார்க்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ அல்டிமேட்டா உண்மையான ஞானம் எது அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது. அடுத்த பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. வேற ஏதாவது புரிதல் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணா சொல்லலாம். புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி, புரியுது மாதாஜி. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மாதாஜி, இது வந்து ஃபார் எவ்வரி ப்ராப்ளம் தேர் வில் பி a சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்ல இந்த நரசிம்ம அவதாரத்தை தான் கோட் பண்ணுவாங்க. Yes, bro. If the problem is narrated, the solution 80% solution will be coming அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்து இதை தான் சொல்லுவாங்க. ஆமா, ஒரு தடவை நீங்க கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. ஓகே, அடுத்த பேராகிராஃப் வாசிக்கிறீங்களா? வாழ்வு போராட்டத்தில், அதுல இருந்து ஆரம்பிங்க. யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க கடவுள். இன்னும் 6 நிமிஷம் இருக்கு, வாசிங்க. வாசிக்கலாம் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. வாழ்க்கை போராட்டத்தினை வெல்வதற்கு ஒரு புறத்தில் மட்டும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை அறிவுறுத்துகிறது. ஒவ்வொருவரும் வாழ்க்கை போராட்டத்தில் கடுமையாக உழைக்கின்றனர். ஆயினும் ஜட இயற்கையின் சட்டங்கள் மிகவும் கடுமையானதாக இருப்பதால் அவை தம்மை வெல்வதற்கு யாரையும் அனுமதிப்பதில்லை. நிரந்தர வாழ்வை அடைய விரும்புவன் இறைவனிடம் திரும்பி செல்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இறைவனிடம் திரும்பி செல்வதற்கான வழிமுறை அறிவின் மற்றொரு வேறுபட்ட கிளையாகும். இதனை உபநிஷத்துகள், வேதாந்த சூத்திரம், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் முதலிய வேத சாஸ்திரங்களிலிருந்து அறிய வேண்டும். இவ்வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து இந்த பௌதிக உடலை கைவிட்ட பின்னர் ஆனந்தமான நிரந்தர வாழ்வை அடைவதற்கு இந்த புனிதமான நூல்களை கற்று தெய்வீக அறிவை பெற்றாக வேண்டும். கற்றுண்ட ஆத்மா இறைவனுடனான தனது நித்திய உறவை மறந்து தான் பிறந்துள்ள தற்காலிக இருப்பிடத்தையே எல்லாம் என்று தவறாக ஏற்றுக் கொண்டுள்ளார். இந்தியாவில் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள சாஸ்திரங்களையும் மற்ற நாடுகளில் இதர மத நூல்களையும் கடவுள் கருணையுடன் வழங்கியுள்ளார். இவற்றின் மூலமாக மனிதனின் உண்மையான வீடு இந்த பௌதிக உலகில் இல்லை என்பதை மறதில் வாழ்பவனுக்கு கடவுள் நினைவூட்டுகிறார். உயிர் வாழி ஆன்மீகமானவன் என்பதால் தனது ஆன்மீக இல்லத்திற்கு திரும்பி சென்றால் மட்டுமே அவனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பரமபுருஷ பகவானிடம் திரும்பி செல்ல உதவும் இச்செய்தியினை பரப்புவதற்காக இந்த பகவானே தம்முடைய லோகத்திலிருந்து தமது உண்மையான சேவகர்களை இங்கே அனுப்பி வைக்கின்றார். சில சமயங்களில் இப்பணியை செய்வதற்காக பகவான் தாமே வருகிறார்.
எல்லா ஜீவன்களும் அவரது அன்பிற்குரிய மகன்கள், அவரது அம்சங்கள் என்பதால் இந்த பௌதிக வாழ்வில் என்றென்றும் நாம் படும் இன்னல்களைக் கண்டு நம்மை காட்டிலும் அவர் அதிகம் வருந்துகிறார். பௌதிக உலகின் துயரங்கள் உயிரற்ற ஜடத்துடனான நமது பொருந்தாத தன்மையினை நினைவூட்டி மறைமுகமாக நமக்கு உதவுகின்றன. பொதுவாக புத்திசாலி உயிர்கள் இத்தகைய நினைவூட்டல்களை கவனத்தில் கொண்டு தெய்வீக அறிவு எனப்படும் வித்யாவை வளர்ப்பதில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். ஆன்மீக அறிவை வளர்ப்பதற்கு மனித பிறவியே மிகச்சிறந்த வாய்ப்பாகும். இந்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்திக் கொள்ளாத மனிதன் நாரத மனிதர்களில் கடைநிலையோடு என்று அறியப்படுகிறான். தேங்க்யூ மதவி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க நம்ம உண்மையான வித்யா அப்படின்றத நம்ம என்னன்னு பாக்குறோம் இல்லையா? இந்த வாழ்க்கை போராட்டத்துல நம்ம வந்து ஒரு நித்தியமான அன்பு நித்தியமான வாழ்வை பெறுவதற்கு தான் நம்ம இத்தனை முயற்சிகள் பண்றோம். ஆனா அது இந்த உலகத்துல கிடைக்காது. ஏன்னா இது வந்து தற்காலிகமானது. எப்படி வந்து நம்ம உறங்கும் போது கனவு காணும் போது அது உண்மையா நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லையா? உண்மையாவே நடக்குது. அது போலதான் இந்த லோகமும். சோ அதனால உண்மையான நம்மளுடைய அந்த பந்தம் என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கும் நமக்கும் இருக்கிறது தான் அந்த நித்தியமான உறவு. சோ நம்மளுடைய உண்மையான லோகம் எது அப்படின்னாக்கா அந்த ஆன்மீக லோகம், கிருஷ்ண லோகம். நம்மளுடைய கடமை என்ன அப்படின்னாக்கா பகவானை திருப்தி செய்வதற்காக பக்தி தூண்டு பண்றது. அவரும் நம்ம மேல அவளோட அன்பாக இருக்கார். நம்ம எப்படி அவர் இடத்துல சரணாகதி பண்றோமோ அது போல அவரும் வந்து நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றாரு அப்படின்றதே நம்ம பார்த்தோம். சோ நம்ம வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை மறந்ததுனால இந்த லோகம்தான் வந்து உண்மையான லோகம் நினைச்சிட்டு நம்ம தவறாக இதுல வந்து பற்றுதலோட இருக்கும். அதனால அந்த பற்று இருக்கிறதுனால பகவான் நமக்கு அத தத்தாஸ்து கொடுக்குறாரு. அதனால திருப்பி திருப்பி நம்ம மீண்டும் இந்த இதுல இருக்கோம். சோ இதை நமக்கு நினைவூட்டுவதன் விதமாகத்தான் பகவான் நமக்கு நிறைய ஆச்சாரியர்களை வந்து அனுப்பி வைக்கிறார். அதனால நமக்கு வேதங்களை வந்து கொடுக்கிறார். அந்த வேதங்களின் மூலமாகவும் ஆச்சாரியர்களின் மூலமாகவும் சரியான வழியை நாம தேர்ந்தெடுத்து கொள்ள வேணும். சாது சங்கா சாஸ்திரா சோ ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எப்படி வந்து பகவானுக்கும் பகவானுடைய பக்தர்களுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. நம்ம அவங்களுக்கு என்ன பக்தி தொண்டு செய்யறோமோ அது வந்து பகவானை சென்றடையும். அததான் வந்து காலையில மங்களாத்திலையும் நம்ம வந்து பாடுறோம் இல்லையா? யஷ பிரசாதாத் பகவத் பிரசாதா. தன்னுடைய குருக்கு நம்ம என்ன பண்றோமோ அதை வந்து பகவானுக்கு வந்து அவர் இது பண்றார். ஏன்னா நமக்கு அந்த அறியாமை என்ற இருளை அகற்றுகின்றார் நம்மளுடைய ஆன்மீக குரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான் நம்ம மேல ரொம்ப கருணையோட இருக்கார். ஏன்னா நம்ம எல்லாம் வந்து உயிருள்ள ஒரு ஜீவாத்மா. ஆனா இந்த பிரபஞ்சம் வந்து உயிரற்ற ஒன்று. சோ இந்த உயிருள்ள ஒரு ஜீவாத்மாவால இந்த உயிரற்ற ஜடத்துல வாழக்கூடியதுக்கு உண்டான நேச்சர் இல்ல, தகுந்த இயற்கை கிடையாது. சோ நம்ம இந்த உலக இன்பங்களை விடுத்து நம்ம பகவான் இடத்துல போனோம். சோ அந்த பரம வித்யா அந்த ஞானத்தை நாம ஒரு சரியான ஆன்மீக குருவிடத்துல இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம இருக்கிறதுலே வந்து அரிதான பிறவி இந்த மனித பிறவி. சோ அந்த மனித பிறவியை வந்து சரியான விதத்துல உபயோகப்படுத்தணும். அப்படி உபயோகப்படுத்தல நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த பரமான ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளல அப்படின்னா அந்த உறவை வளர்த்து கொள்வதற்கு உதவாத எந்த ஒரு ஞானமும் வந்து பாத்தீங்கன்னா அவித்யா என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஞானத்தை வளர்த்து கொள்ளாதவர்கள் நராமதன், அதாவது மனிதருள் கீழ் இழிந்தவர்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம வந்து உண்மையான அவித்யாவை காட்டிலும் பெயரளவியான அவித்யா வந்து அபாயகரமானது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அறியாமை தெய்வீக அறிவு இரண்டையும் வந்து சரியா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து எதெல்லாம் வந்து நமக்கு ஞானம், மற்றவை எல்லாம் அஜ்ஞானம் அப்படின்னு தெரிஞ்சா நம்ம சரியான வழிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இத வந்து பக்தி ரசாமிரத உபதேசாமிரதத்துல வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலின்றவங்க எப்படி அப்படின்றதுக்கு வந்து ஒரு 3 உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது திருடன் வந்து திருடனை பத்தி கேட்ட மாத்திரத்திலேயே ஒருத்தர் என்ன பண்ணுவான், திருட்ட விட்டுருவாங்க. ஓகே இவ்வளவு கஷ்டம் இருக்கான்னு கேட்ட மாத்திரத்திலே. இன்னொரு நிலை என்ன அப்படின்னாக்கா அந்த திருடுனதுக்கு அப்புறம் அவங்க அனுபவிக்கக்கூடிய அந்த பலன்களை பார்த்துட்டு அந்த பார்த்த மாத்திரத்துல இது ரொம்ப தவறான விஷயம், அதை விட்டுணும் அப்படின்னு நினைச்சு விட்டுருவாங்க. 3வது நிலை என்ன அப்படின்னாக்கா அவங்களே அந்த திருடுற வேலையை செய்து அதுக்குண்டான தண்டனைகளை அனுபவிக்கும் போதுதான் அதோட வலி என்னன்னு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த செயலை செய்ய மாட்டாங்க. சோ அது போல நமக்கு வந்து இந்த உலக பௌதிகமான இந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து இந்த 3 நிலைகள்ல வந்து நம்ம உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம வந்து மரணத்தில இருந்து தப்பிக்க முடியாது. சோ அதுக்கு நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல பார்த்திருக்கோம்.
பிரபுபாதர் நமக்கு வந்து ஆர்ட் ஆஃப் டையிங் அப்படின்றத சொல்லி கொடுத்திருக்காரு. ஏன்னா மரணத்துக்கு அப்புறமும் நமக்கு வந்து ஒரு வாழ்வு இருக்கின்றது. சோ அந்த மரணத்துக்கு அப்புறம் எப்படி நம்ம வந்து பகவானை அடையணும் அப்படின்றத வந்து சொல்லித்தரதுதான் வந்து ஆர்ட் ஆஃப் டையிங் தான் வந்து நம்மளுடைய இஸ்கான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எதெல்லாம் வந்து பகவானோட கனெக்ட் பண்றதோ அது வந்து ஞானம், அதெல்லாம் மற்றவை அனைத்தும் வந்து அஜ்ஞானம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. நாம மரணத்தை தவிர்த்து செய்யக்கூடிய திட்டம் எல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, நமக்கு 2 விதமான கடமைகள். ஒன்று வந்து பௌதிகமான ஒன்று, ஆன்மீகமான ஒன்று. சோ அந்த பௌதிகமான விஷயங்கள்ல எப்படி வந்து முனைப்பா இருக்கமோ அது போல ஆன்மீகமான கடமைகளையும் நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ மற்ற இது வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து மிச்ச இருக்கக்கூடிய அந்த 11வது மந்திரமும் 12வது மந்திரமும் நம்ம படிச்சு முடிச்சிடலாம். நாளைக்கு எல்லாரும் கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு 12வது மந்திரம் வரைக்கும் முடிச்சிடலாம். வேற ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். நாளைக்கு என்ன டைம் மாதாஜி? இதே சொல்லுங்க டைம் மாதாஜி. சேம் டைம் தான் மாதாஜி, 9 to 10. அது லிங்க் ஒவ்வொரு டெய்லி வந்துட்டு இது போஸ்ட் பண்ணுவோம் கிளாஸ் இருக்கிற அன்னைக்கெல்லாம். அவங்களுக்கு குரூப்ல ஆட் பண்ணிடுங்க பிரபு. பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், நாளைக்கு நமக்கு சதாச்சார கிளாஸ் இருக்கு. மாதாஜி எடுப்பாங்க, ஏகநாம்ச மாதாஜி 8 to 9. சோ நாளைக்கு அந்த இதுவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சதாச்சார் எந்த லெவல்ல இருக்கவங்க வேண்டுமானாலும் அட்டென்ட் பண்ணலாம். அதை நம்ம பார்த்துக்கலாம். சோ நாளைக்கு நம்ம வந்து 11வது பதத்தோட மிச்சமும் பிளஸ் 12வது பதமும் முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லலாம். கேள்விகள் ஏதாவது இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதுக்குமே क्वेश्चन ஆன்சர் இருக்குதுங்களா மாதாஜி? அட்டெண்ட் பண்ணனுங்களா? ஐ திங்க் இதுக்கு இல்லன்னு நினைக்கிறேன் மாதாஜி. நம்ம மாதாஜிட்ட கேட்ட ஒரு தடவை, அவங்க இல்லன்னு தான் சொன்னாங்க. இந்த ஏன்னா ஸ்டேஜ்ல இல்ல மாதாஜி. நெக்ஸ்ட் பக்தி சாஸ்திரில நீங்க திருப்பி படிப்பீங்க. இது எல்லாமே பிராக்டிகல் அப்ளிகேஷன். படிச்சிட்டு அப்ப அப்பதான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் எக்ஸாம். உண்டு. லெவல் 2 நீங்க எக்ஸாம் எழுதுவீங்க. லெவல் 3 இந்த ப்ரீ பக்தி சாஸ்திரில எக்ஸாம் இல்ல உங்களுக்கு. இப்ப நான் பண்றது எல்லாமே லெவல் 4 வரைக்குமே ப்ரீ பக்தி சாஸ்திரி. நம்ம இந்த 3 புத்தகங்கள் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா எது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோபனிஷத், ஸ்ரீ ஈஷோபனிஷத், இந்த 3 முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து 4th லெவல்ல பிரசன்டேஷன் இருக்கும். சின்ன சின்னதா டாபிக் கொடுத்து பிரசன்டேஷன் இருக்கும். 5th லெவல்ல ப்ரீ பக்தி சாஸ்திரி. அப்பதான் நம்ம வந்து ஃபுல்லா படிப்போம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பை த டைம் 16 ரவுண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பக்தியில நிறைய முன்னேற்றம் இருக்கும். நீங்க பிரசன்டேஷன் எல்லாம் பண்ணும்போது அந்த ஸ்கில் அதிகமாகும். சோ அந்த இது இதாகும். சோ இதுல எக்ஸாம் கிடையாது. இந்த லெவல்ல எக்ஸாம் கிடையாது. வேற ஏதாவது கேள்விகள்? ஓகே, 10:04 ஆயிடுச்சு. மன்னிக்கணும். சரி, நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சேம் டைம்ல வந்துருங்க. 8 மணிக்கு ஏகநாம்ச மாதாஜியோட கிளாஸ் இருக்கு, சதாச்சார கிளாஸ். இதே லிங்க் தான். சோ வந்துடலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்தேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंद. हरि हरि बोल. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி நான் வைண்ட் அப் பண்றேன். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஒண்ணு சுபஸ்ரீ மாதாஜி மட்டும் நேம் அவங்க ஆட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவங்க நம்பர் வேணும். யார் சிவகாமி மாதாஜி இருக்கிறாங்களா? ஓகே, உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பிரபுஜி இன்னைக்கு அவங்க நம்பரை. அப்படியா? சிவகாமி மாதாஜி உண்மையாலுமே உங்க வாய்ஸ் அப்படியே பபிதா மாதாஜி வாய்ஸ் மாதிரியே இருக்கு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். ஓகே, நான் பாத்துக்கிறேன் மாதாஜி. மத்தியானம் Okay, ஒரு 3 o'clock அனுப்பியிருக்கேன் பிரபுஜி நம்பர். அவங்களுக்கு ஆட் கான்டாக்ட் ஓகே ஓகே போட்டிருக்கேன். பாத்து. ஓகே பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்லைனாலும் நான் திரும்ப ஒரு தடவை அனுப்பி வைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி பிரபு. தேங்க்யூ. ஹரே வைண்ட் கிருஷ்ணா. அப் பண்ற பிரபு. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.